Hi and hello guys, so welcome back to Shankar Virtual. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்லேயே பார்த்து வந்துருப்பீங்க. நான் கொடுக்குறேன் இந்த ரெண்டு அதாவது நான் நிறைய கீரை வகை கொடுப்பேன். நான் குறிப்பிட்டதான் இந்த 2 தான் கொடுப்பேன். இதில் ஒன்று பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை, அது எல்லாத்துக்கும் காமனாக தெரிஞ்சது தான். சமையலுக்கு நிறைய யூஸ் பண்ணுவாங்க. வீட்டில் மோஸ்ட்லி எல்லாத்து வீட்லேயும் இருக்கும். 2வது பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் இந்த கீரை என்ன சொல்லுவோன்னா, எங்கள் ஊரில் இந்த கீரையை கரிஞ்சுக்குட்டி தழை அப்படின்னு சொல்லுவோம். மோஸ்ட்லி எல்லா ஊர்லையும் இருக்க வாய்ப்பு இருக்குது. பட் இப்போ வெய்ய காலம் ஆரம்பிச்சனால கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இன்னும் வெய்ய காலம்லாம் ரொம்ப ஆரம்பிச்சதுன்னா இது வந்து இருக்கவே இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு பஜ்ஜீஸ்க்கு போட்டுடலாம். இந்த டப்பாவில் இருக்கிறது பார்த்திங்கன்னா, இதில் பாதியும் அதாவது நம்ம சிக்ஸ் விட்டோம் இல்லையா, அந்த இதுலேயும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபார்முக்கும் போகுது. இவ்வளோ தானே ப்ரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பத்தாது. நான் லேட்டராக என்ன கொஞ்சம் போட்டுக்கேன் இந்த வீடியோ முடிச்சதுக்கப்புறம். பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே மெயிலு, ஒன்றே ஒன்று தான் ஃபீமேலு. அதுதான் கொஞ்சம் பேடாக இருக்குது. அது நம்ம கையில் எதுவும் இல்லையா. வாங்க பார்க்கலாம். ஒரே ஒரு ஃபீமேல் தான் நிற்கிது பார்த்தீங்களா. இதுக்கு கீழே இருக்கிறது அதுவும் ஃபீமேல் தான். பட் அது வேறு விஷயத்துக்காக வச்சுருக்கோம். ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம வந்து போட்டிருப்போம். போட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் கட் பண்ணியிருப்பேன். ஏன்னா போடுறதுல நான் ஒரே ஒருத்தன் தான் வீடியோ பிடிச்சிருக்கேங்காட்டி. அதனால் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கட் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான் சாப்பிடுது. ஏன் அப்புறம் ஒன்று தான் சாப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் சிக்ஸ் எல்லாம் பறிச்சிருக்கு. அதாவது முதல் முறையே இதெல்லாம் பார்க்குது இதெல்லாம் என்னென்னு. ஒவ்வொன்றும் சாப்பிடுது பாருங்கள். அந்த க்ரீன் அந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் ரொம்ப நிறைய சாப்பிடுது பாருங்களேன். அதெல்லாம் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் கண்டிப்பாக. அதுவும் வீடியோ வேறு பிடிச்சிட்ருக்கேன் கிட்டத்தில் நின்று கொஞ்சம் இதாக தான் இருக்கும் அதுங்களுக்கும். பட் அங்கே பார்த்தீங்கன்னா எல்லா பஜ்ஜீஸ்க்கும் பார்த்தீங்கன்னாவே தெரியும் அந்த சிக்ஸ் எல்லாமே கொஞ்சம் அது மேலே என்னடா இது ஒரு கலரில் இருக்குது இப்படின்னு. கண்டிப்பாக சாப்பிடும். நான் சாப்பிட்டா அந்த வீடியோ எடுத்து இந்த கிளிப்லேயே போட்டுட்டுறேன். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்முக்கு வந்தாச்சு. நம்ம ஃபார்முக்கு கண்டிப்பாக அதெல்லாம் பத்தாது. நான் சாயந்தரம் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிடுவேன். பாருங்கள், ஏற்கனவே ஒருத்தர் ரெடியாக இருக்கிறாரு. கொண்டாந்து போடுறான் நாயே அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாரு. பட் நம்ம டீசென்ட்டாக போய்க்கலாம். ஓகே கைஸ், கொண்டாந்து வச்சதானே 2 பேர் வந்துட்டாங்க அட்டாக்கு. ஓகே, இன்னொருத்தரும் வந்துட்டார். சூப்பரு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்கள் பஜ்ஜீஸ்க்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு டிவார்மிங் பண்ணுற மாதிரி, அதாவது தண்ணியில் நினச்சி வைங்க. எல்லாம் உள்ள ஜாலியாக விளாடலாம். உள்ள பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக விளாடும். பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே மேல் பஜ்ஜீஸாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபீமேல் பஜ்ஜீஸ்னால் முட்டு இல்லைனா சிக்ஸ் எல்லாம் அடகாத்துட்ருக்குங்க. சிக்ஸ் எல்லாம் பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் பொறிச்சு வருது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள அடகாத்துருக்கு. ஓகே, ஏற்கனவே ஒரு பேர் இறங்கி வர்றாங்க, ஒரு ஃபீமேல் வர்றாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நிறையா மெயில் தான் பார்த்தீங்கன்னா ஜாலியாக விளாண்டுருக்காங்க. ஏன்னா மெயில் தான் கொண்டு போய் ஃபுட்டெல்லாம் அதுங்களுக்கு கொடுக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ எக், அதாவது அதோட ஃபீமேலில் எக் வைக்காமல் இருந்ததுன்னா அது வந்து மெயிலாக வந்து ரொம்ப ஜாலியாக விளாட்லாம். பட் அதோட ஒரு வேளை ரொம்ப ஃபீமேலாக எக் வச்சு ஒரு சிக்கெல்லாம் உள்ளே இருந்ததுன்னா கண்டிப்பாக இதுங்க சாப்பிட்றதுக்கு தான் இது உண்டு விளையாடுறதோட. பட் அந்த மாதிரி தண்ணியில் நினச்சி வச்சிங்கன்னா நான் ரொம்ப ஜாலியாக விளையாடும். இன்றைக்கி இன்னொரு வீடியோ வர வாய்ப்பு இருக்குது, உங்களுடைய பஜ்ஜீஸ் வந்து எப்படி டிவார்மிங் பண்ணுறதுன்னு. அதையும் பார்த்துக்கலாம். இதுவும் ஒரு வகையான டிவார்மிங் தான் கைஸ். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஜாலியாக அது தண்ணிக்குள்ளே விளையாடும். அதை மறந்து அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அதையும் தண்ணியில் நினச்சி வச்சுருக்கேன். அதனால தான் அது பார்த்திங்கன்னா ஜாலியாக விளையாடும். பட் பஜ்ஜீஸ்க்கு கண்டிப்பாக இப்போ நீங்கள் வந்து இந்த சம்மர் சீசனில் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சிக்ஸும் சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இதான் நான் லாஸ்ட்டாக ஒரு ஸ்பீச் கொடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா லைக் டிஸ்லைக்னு நம்ம சேனலில் 2 வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கமெண்ட்னு ஒன்று இருக்குது, அதெல்லாம் யாருமே பண்ணுறதில்ல. நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருக்கு ப்ரோ இப்படியே கண்டினியூ பண்ணுங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக லைக் போடுங்க. இந்த வீடியோ பிடிக்கல ப்ரோ நீங்கள் வேறு மாதிரி போடுங்கன்னா நீங்கள் கொஞ்சம் டிஸ்லைக் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், இதே மாதிரி மேலும் சேனலில் நம்ம ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். மறக்காமல் லைக்கோ டிஸ்லைக்கோ ஏதோ ஒன்று போடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ். பை பாய், see you.